ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு our சேனல் ஃப்ளேவர் சமையல். நம்ம இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா, இது எல்லாமே மசாலா எல்லாம் வதக்கி அரைச்சி பண்ணுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என்ன மீனில் பண்ணியிருக்கேன் பார்த்திங்கன்னா, நான் ஊளி மீனில் தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான மீன் குழம்பு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமைக்க கூடவே லைக் பண்ணி தட்டிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் அன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஆயில் சூடானது, அதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலே வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய தக்காளியாக நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா ஆற வச்சுக்கிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்ல ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இதிலே நம்ம மசால் பொருட்களும் சேர்த்து அரைக்க போகிறோம். அப்படிங்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் குழம்புத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், உண்மைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் பண்ணக்கூடியது. அந்த ஸ்டைலை நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக புளியும் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மீனும் பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா சூடானதும் அதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. வெந்தயம் ஆட் பண்ணி எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காயம் தக்காளி அப்புறம் மசால் பொருள் எல்லாம் சேர்த்து ஒன்று சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ இதோடு சேர்த்து எண்ணெயிலே ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். அடுத்து இதோடு சேர்ந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இதோடு ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா உப்பு எல்லாமே இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பு வரப்புமா இருந்தால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 கொதி வரதன்னைக்கு நல்லா வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிக்கிடுவோம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊளி மீன் தான் எடுத்திருக்கேன். இதுலேயே ஊளி மீன்லேயே சின்ன சைஸ் தான், குட்டி சைஸ் தான். இப்போ இந்த மீனை இதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். மீன் சேர்த்து ரொம்ப குழம்பு வந்து கலக்கி விடாதீங்க, அப்புறம் மீன் உடஞ்சிரும். லைட்டாக அப்படியே கலக்கி விட்டிங்கனாலே போதும். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீன் வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நம்மளுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் வற்ற விட்டு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோக்குள்ள சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அதை விட வேறு லெவலில் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு சூப்பரான ஊளி மீன் குழம்பும் அப்புறம் ஊளி மீன் வறுவலும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.